துபாயில் மழையா? ஆமாங்க. ஊரில் மழை பெஞ்சா ஐயோ இன்றைக்கும் மழையா? அதுவே இங்கே துபாயில் பெஞ்சதுன்னா இன்றைக்கி மழையா? சனிக்கிழமை காலையில் அதுவும் இந்த மழையில் இழுத்து பொத்திட்டு எல்லோரும் தூங்கினாலும் நாங்கள் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் டியூட்டிக்கு போய் தானே ஆகணும். சில இடங்களில் போகும்போது வாட்டர் பார்க்கில் ஸ்லைட் பண்ணி போகிற எஃபெக்ட் எல்லாம் ஆன் ரோட்லேயே கிடச்சிது. ஒரு வழியாக பஸ்ஸு விட்டு இறங்கியாச்சு. மழையோ வெயிலோ டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம் இல்லையா? வெயிட் பண்ணலாம். அடிக்கிற மழைக்கு ஒரு மிளகா பஜ்ஜியோட ஒரு டீ குடித்தா எப்படி இருக்கும்? ஆசைப்படத்தானே முடியும். அதுக்கு எங்கே போகிறது? நான் கொடை எடுத்துகிட்டு வராததுனால மழை எங்கிட்ட இப்போ கொஞ்சம் கருணை காட்டின மாதிரி இருக்குது. ஆனால் ஷூ ஃபுல்லாக தண்ணியில் நனைஞ்சிடுச்சு. ஒரு வழியாக கிளினிக் உள்ளே வந்தாச்சு. கொட்டுற மலைக்கு ஒரு சுலைமானி இல்லைன்னா நல்லாவா இருக்கும்? சுலைமானி போடலாமா? அருமை. அப்படியே யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணிவிட்டு டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் துபாயில் இருக்கீங்கன்னா இந்த ஒரு நாள் உங்களுக்கு எப்படி போச்சுதுன்னு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.